ஹலோ ஃபோக்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுதாங்க அமேசான் கிளி. இது அமேசான் காடுகள்லேருந்து வந்த ஒரு கிளி. நான் இந்த கிளியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க. என்னடா இப்படிலாம் கிளி பண்ணுதுன்னு. ஆனால் இது கொஞ்சம் லேட் பிக்கப்பு. ஓனரே சொன்னாப்புல கொஞ்சம் இது பேசலாம் ஆரம்பிச்சிருச்சிங்க. நான் போயிட்டு நிற்கிறோம், ஹலோன்னு சொல்லுது, ஹாய்ன்னு சொல்லுது. பட் இது வந்து ஹாய் சொல்கிறது மட்டும் தான் கேப்சர் பண்ணியிருந்தேன். இந்த கிளி எவ்வளோ அழகாக ஹாய்ன்னு சொல்லுதுன்னு பாருங்களேன். இந்த கிளிக்கு வயசு பார்த்தீங்கன்னா 5 வயசா. இது வந்து 5 வயசில் வந்து லேட்டாக தான் பேசலாம் கற்றுக்குதான். இதுவும் அவர் சொல்லிக் கொடுக்கல, மக்களை பார்த்து இது வந்து சொல்லுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த கிளி பேசினதுன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதோட சரிங்க, எனக்கு எவ்வளோங்க ரேட்டுன்னு சொல்லக்குள்ள அவர் வந்து 1 லட்ச ரூபாப்பா, ஆனால் இது சேல்ஸ் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இது அவர் ஒரு பெட்டான். இந்த மாதிரிலாம் நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி கிளி வாங்குவீங்களாங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.